சென்னையில் பெய்து வரும் வரலாறு காணாத மழையால் மக்கள் பெரிதும் அவதிப்பட்டு வருகின்றனர். இதனால் சினிமா நட்சத்திரங்களால் தங்களால் முடிந்த உதவிகளை மக்களுக்கு செய்து வருகின்றனர். ரஜினிகாந்த் மக்கள் நிவாரண பணிக்காக 10 லட்சம் தொகையை நடிகர் சங்கத்திற்கு அளித்துள்ளார். மேலும் அவருடைய ராகவேந்திரா கல்யாண மண்டபத்தை மக்கள் தங்குவதற்காக கொடுத்துள்ளார். இதேபோல் இளைய தளபதி விஜய் தன்னுடைய ஷோபா கல்யாண மண்டபத்தை மக்கள் தங்குவதற்காக கொடுத்துள்ளார். மேலும் அங்கே மக்களுக்காக உணவு, மருத்துவ வசதிகள் மற்றும் பல அடிப்படை வசதிகளும் செய்து தரப்பட்டுள்ளன. இந்த நிலையில் அஜித் மக்கள் நலனுக்காக 60 லட்சம் ரூபாயும் 3500 போர்வைகள் கொடுத்துள்ளதாகவும் மேலும் அவருடைய ரோஹிணி டிரஸ்ட் மூலமாக மக்கள் தங்குவதற்காக வசதிகள் செய்து தரப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. ஆனால் இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. மேலும் நடிகர் அஜித் நடத்தி வரும் மோகினி மணி டிரஸ்ட், அனாதை ஆசிரமம், முதியோர் இல்லம், தொண்டு நிறுவனம், திருமண மண்டபம், அவரது இல்லம் என அனைத்தும் 2 மாதங்கள் திறந்திருக்கும். தங்குவதற்கு உபயோகித்துக் கொள்ளும்படி நடிகர் அஜித் அன்புடன் கேட்டுக் கொண்டுள்ளார் என சமூக வலைதளங்களில் செய்திகள் பரவி வருகின்றன.